இப்போ நம்ம PTR ப்ளூடூத் ஸ்பீக்கரோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த ஸ்பீக்கரோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 999 ரூபா, 1000 ரூபாய்க்கு 1 ரூபாய் கம்மி. இது வந்து கொஞ்சம் சவுண்ட்லேயும் சரி கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து iPad, iPhone, Mac, PC, MP3, PSP அதை கனெக்ட் பண்ணி நம்ம சாங் கேட்டுக்கலாம். சவுண்ட் நல்லாயிருக்கும். இப்போ அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். 10 நாளுக்கு அப்புறம் அதை நம்ம இப்போ செக் பண்ண போகிறோம். இதுதாங்க அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து PTR. இது வந்து இங்கே 2 ஸ்பீக்கர் இருக்கும், ஊஃபர் அண்ட் பேஸ். அப்புறம் வந்துட்டு இதுக்குள்ள என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு சார்ஜிங் கேபிள் ஒன்று இருக்குது, இது ஆடியோ கேபிள். அப்புறம் வந்துட்டு இது சார்ஜிங் கேபிள், சார்ஜ் பண்ணுறதுக்கு. சார்ஜிங் டைம் பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் எடுத்துக்குது ஃபுல்லாக சார்ஜ் ஆகிறதுக்கு. ஒரு ஸ்டாண்ட் பை டைம் பார்த்திங்கன்னா 8 ஹவர்ஸ் எடுத்துக்குது. ஓகே, இந்த ரேஞ்சில் இது ஓகே தான் சொல்லலாம். அடுத்து மேனுவல் வந்துட்டு நீங்கள் படித்து பார்த்துக்கலாம், என்னென்ன இதெல்லாம் பார்த்துக்கலாம், அது நீங்கள் பார்த்துக்குங்க. அப்புறம் அதோட சவுண்ட் டெஸ்ட் இப்போ பார்க்கலாம் அந்த மாதிரி இருக்குன்னு. இதை ஆன் பண்ணுறதுக்கு வந்துட்டு இங்கே ஆப்ஷன் இருக்குது, பட்டன் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இது வந்து மெமரி கார்டு ஸ்லாட் போடுறதுக்கான போட்டு, சார்ஜிங் போட்டு, இது வந்து ஆடியோ கேபிள் போட்டு. இப்போ வந்து நம்ம ஆன் பண்ணலாம். டச்சில் இருக்கனால நமக்கு நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது. பீட்ஸ் வந்து நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா இருக்குது. சவுண்ட் கேட்க நல்லா இருக்குது. சரௌண்டிங் ஸ்பீக்கர் கீழே இருக்கனால நம்ம இதை இந்த மாதிரி புஷ்ஷில் வச்சு கேட்டோம்னா சவுண்ட் வேஸ் இந்த வழியாக கொஞ்சம் நல்லா ஸ்பீடாகவே வருது. இப்போ அடுத்து நம்ம வந்துட்டு இந்த ஆடியோ கேபிளை கனெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு மியூசிக் கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கலாம்.